இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பொட்டேட்டோ ஃப்ரை. அதுக்கு பொட்டேட்டோ வந்து 2 விசிலில் வேக வச்சுக்கிறேன். ஒரு தவா வச்சுக்கிறேன். தவாவில் வந்து கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு போட்டு தாளிச்சிக்கிறேன். இப்போ கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ உப்பு, மிளகாத்தூள், சீரகத்தூள், மிளகு. இப்போ மிளகாத்தூள் காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. நான் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் 1/4 ஸ்பூனு, மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு உப்பு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொட்டேட்டோ போட்டுடலாம். பொட்டேட்டோ போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஸ்லோலியாக குக் பண்ணி மசாலா நல்லா முடிச்சிச்சு. சுவையான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி. இந்த வீடியோ பாருங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.